Hi, welcome to Panasonic cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முந்திரியில் பகோடா. டோட்டலாக ஒரு 5 minutes 4 minutes ரெடி ஆகிடும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா முந்திரி ஒரு கப் எடுத்திருக்கேன், கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு மூணுமே சேர்த்து பொடி பண்ணி கொஞ்சம் எடுத்திருக்கேன், சால்ட்டு, ஆயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா ஒரு கப் கடலை மாவு எடுத்து ஆட் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவுக்கு இந்த பவுட்ரு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். காரத்துக்கு மிளகு, சால்ட்டு வந்து கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு, ஆயில் வந்து 1 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே வேண்டாம். எதுக்காகனா ஆயில் வந்து கோட்டிங்காக தான், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இந்த முந்திரியை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு இது கோட்டிங் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். எடுத்து நம்ம பகோடாக்கு எப்படி மிக்சர் பண்ணுறோம் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பகோடாக்கு ரெடி பண்ணுற மாதிரி. ஸோ யூனிஃபார்ம் மிக்ஸ்டருக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டர்ன் டேபிள் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த டர்ன் டேபிளில் இந்த மிக்ஸ் பண்ணியிருக்கிற இந்த பேட்டரை இப்போ எடுத்து இந்த டர்ன் டேபிளில் போட்டுட்டு மைக்ரோ ஆப்ஷனில் 4 minutes. இப்போ முந்திரி பகோடா ரெடி ஆயிடுச்சு. டோட்டலாக 4 minutes. இப்போ முந்திரி பகோடா ரெடி ஆயிடுச்சு. டோட்டலாக 4 minutes. இன்ஸ்டன்ட் ஸ்நாக்ஸ் இது. இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். தேங்க்யூ.